வணக்கம் மக்களே, இன்றைக்குள்ள வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நமக்கு ரொம்ப பிடிச்சவங்களாக இருக்கலாம், இல்லை நம்ம வீட்டில் உள்ள சின்ன குழந்தைங்களாக இருக்கலாம், நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். அவங்க நமக்கு அனுப்புகிற வாய்ஸ் மெசேஜை நம்ம ஃபோனோட ரிங்டோனாக எப்படி செட் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இன்றைக்குள்ள வீடியோ. அவங்க அனுப்புகிற வாய்ஸ் மெசேஜை எடுத்த உடனே ரிங்டோனை எதுவும் செட் பண்ண முடியாது. அதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்குது. ஏன்னா அவங்க அனுப்புகிற ஃபைல் ஃபார்மேட் வேறு இதில் இருக்கும். நமக்கு MP3 ஃபார்மேட்டை மட்டும்தான் ரிங்டோனாக செட் பண்ண முடியும். ஸோ MP3 ஃபார்மேட்டாக அதை சேஞ்ச் பண்ணிக்கணும். அதை எப்படி சேஞ்ச் பண்ணி ரிங்டோனாக செட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். யார் உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிடுறாங்களோ அந்த வாய்ஸ் மெசேஜை ஜஸ்ட்டு சேட்டில் போய் ஓப்பன் பண்ணிக்கோங்க. எனக்கு ஜோ அப்படின்னு ஒருத்தங்க அனுப்பியிருக்க வாய்ஸ் மெசேஜை ஜஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கிறேன். அது எப்போ வந்திருக்கு அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி 4:10 PM வந்திருக்கு. ஸோ இன்னையோட டேட்டு April 12 4:10 வந்திருக்கு. ஸோ டைமை நீங்கள் ஜஸ்ட்டு நோட் பண்ணிட்டா போதும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நம்ம ஃபோனில் ஃபைல் எக்ஸ்ப்ளோரர் இல்லை ஃபைல் மேனேஜர் இப்படிங்கிற ஆப்ஷனில் ஏதாவது இருக்கும். நான் சாம்சங் ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால மை ஃபைல்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. நான் மை ஃபைல்ஸை ஜஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கிறேன், பார்த்துக்கோங்க. அப்படியே நான் ஓப்பன் பண்ணதும் என்னோடய ஃபோனில் இருக்க இன்டர்னல் ஸ்டோரேஜ் அப்புறம் SD கார்டு இதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் காமிக்கும். நான் அதில் இன்டர்னல் ஸ்டோரேஜை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஓப்பன் பண்ணதும் நிறைய ஃபோல்டர் காமிக்கும். எல்லாம் வீடியோவில் தெரிகிற மாதிரி பார்த்து பண்ணிக்கோங்க. W லெட்டரில் வாட்ஸ்அப் இருக்கிறதுனால ரொம்பவே லாஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்க்ரோல் பண்ணி வந்துகிட்டே இருக்கேன். பயனுள்ள பல தகவல் இந்த சேனலில் போட்டுருக்கேன். ஸோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னால் வாட்ஸ்அப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காமிக்கும், பார்த்துக்கோங்க. அதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிட்டா அதில் மீடியா அப்படின்னு லாஸ்ட்டாக ஒரு ஆப்ஷன் காமிக்கும். அதையும் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னால் வாட்ஸ்அப் வாய்ஸ் நோட்ஸ் அப்படின்னு லாஸ்ட்டாக ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் பார்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக வாட்ஸ்அப் வாய்ஸ் நோட்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கிறேன், பார்த்துக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னால் ஃபைல் ஃபார்மேட் அப்படின்னா நம்பரை வச்சு நிறைய ஃபைல் கொடுத்துருப்பாங்க. அதில் டைமை நான் நோட் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி 12 April 4:10 வந்த வாட்ஸ்அப் மெசேஜ் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கிறேன். எல்லா ஃபைலுக்களையும் டைம் இருக்கும், பார்த்துக்கோங்க. அதில் லாஸ்ட்டாக இருக்க ஒரு ஃபைலை நான் ஜஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கிறேன். அதில் தான் இருக்குது 12 April 4:10 PM அப்படின்னு இருக்குது. அதை நான் ஜஸ்ட்டு கொடுத்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிறேன். அப்புறம் இதில் 4:10 வந்த வாய்ஸ் மெசேஜ் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறேன். டைமை நோட் பண்ணி தான் பார்க்க முடியும். அது ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிட்டா சர்ச் த ப்ளே ஸ்டோர் அப்படின்னு ஆப்புக்கு டீட்டெயில் தான் வரும். அது ஜஸ்ட்டு நம்ம MP3 ஃபார்மேட்டுக்கு மாற்றணும். ஜஸ்ட்டு செலக்ட் பண்ணிட்டா போதும். அப்புறம் லெஃப்ட் சைடு கார்னரில் 3 புள்ளி இருக்கும். அந்த புள்ளியை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஓப்பன் வித் ரீநேம் அப்படின்னு இருக்கும். அந்த ரீநேமை கிளிக் பண்ணி அந்த ஃபைல் ஃபார்மேட்டோட நேமை ஜஸ்ட்டு சேஞ்ச் பண்ணிக்கணும், பார்த்துக்கோங்க. டெலீட் பண்ணிக்கணும். அதில் இருக்க நேமை ஃபுல்லாக டெலீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன நேம் கொடுக்கணும்னு தோணுதோ அதை ஜஸ்ட்டு டைப் பண்ணிக்கணும். நான் இதில் ரிங்டோன் அப்படின்னு டைப் பண்ணிக்கிறேன். இல்லை நீங்கள் உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால், இல்லை அந்த பிள்ளைங்க பேர் இல்லை தெரிஞ்சவங்களோட நேமில் அது பண்ணிடுறீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோட நேமை டைப் பண்ணிவிட்டு டாட் போட்டுட்டு MB3 அப்படின்னு டைப் பண்ணிக்கணும். இதுதான் மெயினுங்க. மறக்காமல் நீங்கள் என்ன நேம் கொடுத்தாலும் ஓகே, இதில் டாட் போட்டுட்டு MB3 அப்படிங்கிறத கொடுத்து ரீநேம் அப்படிங்கிறத கொடுத்துக்கணும். MB3 மறக்காமல் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஃபைல் சேஞ்ச் அப்படின்னு கேட்கும். அது ஓகே கொடுத்துருக்கீங்க. அப்படியே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபைல் சேஞ்ச் ஆயிரும். ஸோ நீங்கள் இப்போ அந்த ஃபைலை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் ப்ளே பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு நான் சாம்சங் மியூசிக்கை யூஸ் பண்ணி ப்ளே பண்ணிக்கிறேன், பார்த்துக்கோங்க. ப்ளே பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னால் அந்த ரிங்டோன் ப்ளே ஆக ஆரம்பிக்குது. இனி அதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி மூவ் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்து மூவ் பண்ணிக்கணும். ஏன்னா இதே ஃபைலில் இருந்துச்சு அப்படின்னா, இதே இடத்துல இருந்துச்சுன்னா அதை நம்ம ரிங்டோனாக செட் பண்ண முடியாது. ஸோ நம்ம வேறு ஃபைலில் ஏதாவது அப்படின்னா ஃபோல்டரில் வேறு அப்படின்னா ஃபோனில் இருக்க வேறு ஃபோல்டரில் அந்த ஃபைலை சேஞ்ச் பண்ணிக்கணும், பார்த்துக்கோங்க. ஜஸ்ட்டு மூவ் பண்ணிக்கணும். நான் வீடியோட டவுன்லோட் அப்படின்னு ஒரு ஃபைல் அப்படின்னா ஃபோல்டர் இருக்குது. அந்த ஃபோல்டரில் ஜஸ்ட்டு அந்த ரிங்டோனை மூவ் கேர் அப்படின்னு கொடுத்து மூவ் பண்ணிக்கிறேன். மூவ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னால் இந்த ஃபைலு அந்த ஃபைலு இங்கே மூவ் ஆகிடுச்சு, பார்த்துக்கோங்க. நான் இங்கேருந்து மூவ் பண்ண ஃபைலை ஜஸ்ட்டு தேடிக்கிறேன். தேடினா இங்கே இருக்குது ரிங்டோன் 2 அப்படின்னு கரெக்டாக இங்கே காமிக்குது. அதை நான் ஜஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஜஸ்ட்டு கிளிக் பண்ணோடனே ஓப்பன் வித் சாம்சங் மியூசிக் அப்படின்னு கேட்குது. நான் சாம்சங்கை கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். கீழே கோ டு சாம்சங் மியூசிக்னு காமிக்குது. அதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணதும் நம்மளோட மியூசிக் பிளேயரில் ஓப்பன் ஆகிடுச்சு. அப்புறம் லெஃப்ட் சைடு கார்னரில் 3 புள்ளி இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னால் செட் அஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், பாருங்கள். வீடியோவில் தெரிகிற மாதிரி பார்த்து பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஃபோன் ரிங்டோன், காலர் ரிங்டோன், அலாரம் டோன் அப்படின்னு காமிக்கும். அதில் நம்ம ஃபோன் ரிங்டோனை கொடுத்து கீழே டன்னு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், பாருங்கள்.
கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் கீழே டன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், கேன்சல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் ஜஸ்ட்டு செலக்ட் பண்ணிட்டா போதும். டன் அப்படிங்கிறத கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் ஃபோனோட ரிங்டோனாக அந்த வாய்ஸ் மெசேஜ் செட் ஆயிரும். இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் டெல் டெக் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.